தெரியுமா தண்ணில நல்லா பெரிய முதலைங்க பெரிய முதலைங்க வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு crocodile பார்க் தான் பார்க்க போகிறோம். இந்த crocodile பார்க் எங்கே இருக்குது அப்படின்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் ஒகேனக்கல்ல இருக்குது. யூஸ்வலாக வந்து ஒகேனக்கல் அப்படின்னா வாட்டர் ஃபால்ஸ் தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும். மோஸ்ட்லி வந்து எல்லோரும் வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு போட்டிங் போயிட்டு வந்துடுவீங்க. இந்த crocodile பார்க்கை நிறையா பேர் வந்துட்டு மிஸ் பண்ணியிருப்பீங்க. இனி நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு ஒகேனக்கல் போனீங்க அப்படின்னா இந்த crocodile பார்க்கை மிஸ் பண்ணாதீங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா முதலைங்க இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கிட்ஸ் ப்ளே ஏரியாவும் இருந்தது. இந்த பிளேஸே வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். கிட்ஸ்க்கு வந்து ரொம்பவே பிடிக்கும், நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து தருமபுரி வரீங்க அப்படின்னா இந்த crocodile பார்க்கை மிஸ் பண்ணாதீங்க.